வெல்கம் டு சமைப்போம் சந்திப்போம். இன்றைக்கி நம்ம ஈஸியாக ஒரு ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டை நான் மைக்ரோவேவில் தான் பண்ண போகிறேன். ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட், ஆனால் மைக்ரோவேவில் சட்டுன்னு பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்வீட், திரட்டுப்பால். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அப்போது அதுக்கு வேறு இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஈஸியான திரட்டுப்பால் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும்னு பார்க்கலாம். ஒரு டின் கண்டென்ஸ்டு மில்க், ஒரு கேன் கண்டென்ஸ்டு மில்க் 400 grams டின். அது அந்த மாதிரி ஒரு டின் கண்டென்ஸ்டு மில்க்குக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அது அவளோட ப்ரிஃபரன்ஸை பொறுத்தது. ஸோ அந்த மூணு இன்க்ரீடியண்ட் தான். ஒரு கேன் கண்டென்ஸ்டு மில்க், அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய். இப்போ இதை நம்ம ஈஸியாக மைக்ரோவேவில் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு மைக்ரோவேவ் சேஃப் பவுல் ஒன்று எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு டாலாக இருக்கிற பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ தட் நம்ம மைக்ரோவேவ் பண்ணும்போது அது பொங்கி வரும். ஸோ அதை வெளில வழியாமல் இருக்கிறதுக்காக நம்ம டாலாக இருக்கிற ஒரு பாத்திரம், அது ஒரு மூடியோடு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு பண்ணால் நம்ம ஸ்பில் ஆகாமல் அதை இது பண்ணிக்க முடியும். இப்போ இதில் நான் ஒரு கேன் கண்டென்ஸ்டு மில்க், அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டுருக்கேன். இப்போ அது நல்லா விஸ்கை வச்சு கலந்துடலாம். இப்போ அது நல்லா கலந்துண்டாச்சு. என்னோடது ஒரு 700 watt மைக்ரோவேவ். ஸோ அது மினிமம் ஒரு 6 to 7 minutes வரைக்கும் மினிமம் ஆகும். எவ்ரி 2 minutesக்கு ஒன்ஸ் நீங்கள் மைக்ரோவேவ்லேயே அதை வெளில எடுத்துகிட்டு நல்லா கலந்துட்டு திருப்பி வைக்கணும் உள்ளே. ஸோ 2 minutes இன்டர்வலில் நீங்கள் இதை குக் பண்ணணும். ஸோ இது எப்படி பண்ணணும்னு இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 2 minutes முடிஞ்ச உடனே இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. இதை திருப்பி நல்லா விஸ்க் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி மைக்ரோவேவில் ஒரு 2 minutes வச்சு எடுத்துடுங்க. இது இப்போ செகண்ட் டைம் 2 minutes வச்சு எடுத்திருக்கேன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது நல்லா கேர்டில் பாயிண்ட் வந்துட்டுருக்கு. இப்போது நீங்கள் நெக்ஸ்ட் 2 minutes இன்டர்வல் எடுக்கும்போது ரொம்ப ஜாகிரதையாக நீங்கள் அந்த லிட்டை ஓப்பன் பண்ணணும். ஏன்னா நல்லா ஆவி அடிச்சிடும். இல்லாட்டி கையில் க்ளவுஸ் போட்டுட்டு மெதுவாக அந்த லிட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஸ்டர் பண்ணிக்கோங்க. திருப்பியும் இதை நம்ம 2 minutes வைக்க போகிறோம். இப்போது தேர்ட் டைம் இப்போ நான் திருப்பி 2 minutes வைக்கிறேன். இப்போ நான் அடுத்த 2 minutes இதை பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் நான் 3 times 2 minutesக்கு பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இங்கே பாருங்க, நல்லா அது கேர்டில் பாயிண்ட் இருக்குது. நீங்கள் என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது இப்போ லைட் கலர் ஷேடில் இருக்குது. கொஞ்சம் டார்க்காக உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கலாம். மைக்ரோவேவ் குக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ரெஸ்டிங் டைம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால் நீங்கள் எவ்ரி 2 minutesக்கு ஒன்ஸ் நீங்கள் அந்த ரெஸ்டிங் டைமை கொடுத்துட்டு கலர் நல்லா வந்திருக்கா, உங்களுக்கு டிசையர்ட் கலர் வர வரைக்கும் அதை நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அழகாக கொஞ்சம் வெள்ளையாகவே எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இதை இன்னும் 2 minutes வச்சுட்டேன்னா அழகாக ஒரு பிஸ்கட் ப்ரௌன் கலரில் வரும். அதை நீங்கள் இன்னும் ஒரு 1 minute வச்சுட்டே அப்படின்னா நீங்கள் பேக்கரி ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரி அந்த மில்க் கேக் ஒரு கலரில் இருக்கும்ல, உள்ள அழகாக கொஞ்சம் ப்ரௌனிஷாக அங்கங்கே வெள்ளையாக அந்த மாதிரி ஒரு மில்க் கேக் கன்சிஸ்டன்சியில் கூட அழகாக அது டர்ன் ஆகும். ஸோ நீங்கள் எந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு ஸ்டாப் பண்ணணும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்த நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். மொத்தமாக நான் 6 minutes எடுத்துட்டுருக்கேன். ஸோ தட் இது அழகாக ஒரு பால் கலர்லேயே இருக்குது. லைட் ஷேட் ஆஃப் ப்ரௌன் தான் அதில் இருக்குது. ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஷேட் உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு 1 minute வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெஸ்டிங் டைம் 1 minute கொடுங்க. இது ஆற இன்னும் நல்லா இறுகின்றோம். ஸோ ட்ரெடிஷ்னலாக திரட்டுப்பால் பண்ணுறதுக்கு பதிலாக டக்குன்னு ஃபடாஃபட்னு ஒரு ஈஸியாக ஒரு ஸ்வீட் நம்ம பண்ணிட முடியும். ஒரு சில பேர் வெல்லம் போட்டு திரட்டுப்பால் பண்ணுவா, ஒரு சில பேர் சக்கரை போட்டும் திரட்டுப்பால் பண்ணுவா. ஸோ இட்ஸ் ஆல் அவளோட இஷ்டம் தான். ஸோ இது ஈஸியாக ஒரு மைக்ரோவேவில் ஒரு 5-6 நிமிஷத்தில் சட்டுன்னு பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட். ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சமைப்போம் சந்திப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரம் பிரியா.